அமைதியான கடலின் அடியில் நடக்கும் ஒரு மாயக்கதை. அந்த கடலின் ஆழத்தில் சூரிய ஒளி கூட மெதுவாக மங்கும் இடத்தில் ஒரு மெருகு நகரம் ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த நகரம் பவளங்களால் கட்டப்பட்டது. நீலமும் இளஞ்சிவப்பும் கலந்து மின்னும் விளக்குகள் போல ஒளி வீசுகின்றன. ஒரு நாள் ஒரு நல்ல மனம் கொண்ட குழந்தை கடலின் அழகை ரசித்துக் கொண்டிருந்த போது ஒரு மென்மையான ஒளி கடலுக்குள் இருந்து மேலே எழுந்தது. அந்த ஒளி குழந்தையை பயமுறுத்தவில்லை. மாறாக அது ஒரு கனவு போல் அமைதியாக அழைத்துச் சென்றது. கடலுக்குள் சென்றதும் அந்த குழந்தை பார்த்தது நட்பான மீன்கள் மெதுவாக நீந்திக் கொண்டிருப்பதை. அவை வண்ண வண்ணமாக சிரிப்பைப் போலத் தோன்றும் கண்களுடன் குழந்தையைச் சுற்றி பாதுகாப்பாக இருந்தன. அங்கே நீர்க்கண்ணிகள் இருந்தார்கள். அவர்கள் மென்மையாக நீந்தி கடலை சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருந்தார்கள். மெருகு நகரத்தில் எல்லாமே அமைதியாக இருந்தது. யாரும் அவசரப்படவில்லை, யாரும் கத்தவில்லை. கடல் நீர் கூட ஒரு மென்மையான பாடல் பாடுவது போல அலைந்தது. அந்த குழந்தை அந்த நகரத்தில் நடந்து கொண்டே கடல் உயிர்களை நேசிப்பது எவ்வளவு முக்கியம் என்று உணர்ந்தது. கடல் நம்மை காக்கிறது, அதை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு என்று அந்த மாய நகரம் மெதுவாக நினைவூட்டியது. சில நேரம் கழித்து அந்த ஒளி மீண்டும் தோன்றியது. அது குழந்தையை மெதுவாக மேலே அழைத்து வந்தது. கடலின் மேற்பரப்பை அடைந்ததும் மெருகு நகரம் மீண்டும் கனவாக மறைந்தது. ஆனால் அந்த குழந்தையின் மனதில் ஒரு அழகான உண்மை மட்டும் நிலைத்தது. இயற்கையை நேசித்தால் அது நம்மை மாய உலகங்களுக்கே அழைத்துச் செல்லும். இதுதான் கடலுக்குள் உள்ள மெருகு நகரத்தின் அமைதியான கதை.